தமிழ் வைரல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல குரட்டை பழக்கத்தை நிறுத்தக்கூடிய எளிய வழிமுறைகளை பார்க்க போறோம். குரட்டை விடுற பழக்கம் இருந்ததுன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய உறக்கமும் கெட்டு போகுது. அதனால தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிடம் யோகாசன பயிற்சியில ஈடுபடலாம். எப்பவுமே தூங்கும் போது ஒருக்கணிச்சு படுக்கிறது நல்லது. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவா தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். இதெல்லாம் செய்தும் உங்களுடைய குரட்டை பழக்கம் கட்டுப்படலையா? அப்ப இந்த இயற்கையான மருத்துவத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க. நாட்டு மருந்து கடைகள்ல ஓம தைலம் அல்லது கற்பூரவள்ளி தைலம்னு ஒரு சின்ன குடுவையில வைப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து 1 அல்லது 2 கற்பூரங்கள், பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரத்தை எடுத்து இரண்டையும் நல்லா கலந்துக்கோங்க. அது எக்காரணத்தை கொண்டும் உங்க உடல்ல படாம பாத்துக்கங்க. காரணம் அது உங்க உடம்புல பட்டுச்சுன்னா பயங்கரமான எரிச்சலை ஏற்படுத்தும். இந்த இரண்டையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறம் காட்டன் பட்ஸை எடுத்துக்கங்க அல்லது வேற ஏதாவது குச்சி போன்ற பொருளை நீங்க பயன்படுத்தலாம். காரணம் அது உங்க உடம்புல படக்கூடாது. அதை எடுத்து கொரட்டை யார் விடுறாங்களோ அவங்களுடைய மூக்கு அல்லது வாய் பகுதிக்கு பக்கத்துல ஒரு 2 நிமிடம் வையுங்க. அதுல இருந்து வெளிப்படக்கூடிய காற்றானது அவங்க சுவாச கோளாறு சரி பண்ணி தங்கு தடையின்றி மூச்சு விட பயன்படுது. அதனால அவங்க கொரட்டை தொல்லையிலிருந்து ஒரு சில வினாடிகள்லேயே விடுபடுறாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.